So I hope guys will like the video for Chico. So hey guys, welcome back to my channel. Ingapar, I know na vandu nariya nala video vandu post panna because I was just busy with shifting and was not able to shoot a video nor upload a video. So inning na vandu enna panna pora na roshan cake vandu seiya poren. So indha recipe ungalukku theriyunona indha video vandu end varaikku paarenga and indha video pidichirundha like pannunga, share pannunga, subscribe pannunga, adhu pakkala bell icon press pannunga and vandu marakama comment pannirenga. So ipo vaanga namma video kala poram. ओके सर बउल एन एंड क्वार्टर कप ऑफ टायर ऐड पड़ा अदकू आयिल वो हाफ कप ऐड पड़ा इत वो ना मिक्स पड़ा ओके ना मिक्स पड़िया ना और वन कप शुगर ऐड पड़पे नम्बर वो ना मिक्स पड़ा अंड इंबर वो रोस्म केक से ना वो रोस एसेंस और वन टी स्पून आड पड़पे नम्बर वो ना मिक्स पड़ा And now नम्म ड्राई इंग्रेडिएंट्स को ले पोला ओके सो सीवर इत्तु अदले 1 and 3/4 कप ऑफ मैदा ऐड पनिकला सो इदु नम्म वंदु नाला सीव पनिकला एंड एदुक्काग सीव पण्रोना अप्पुरम दा अंद एयर बबल्स एल्ला फॉर्म आगुम सो अदनाला दा इप्पो ना वंदु बेकिंग पाउडर और 1 टीस्पून वंदु ऐड पण्ण पोरेन अप्पुरम बेकिंग सोडा 1/2 टीस्पून इदु नम्म नाला सीव पनिकला एंड नाउ और विस्कर ना विक्स पड़ा अंड विक्स पड़ोब लम्सकूड प्लस इत वो स्मूत बैटर फॉर्म आगो अदरिंग ना मिक्स पड़को ओके स्मूत बैटर वो फॉर्म आंड दि पर्फेक्ट कंसिस्टेंसी विच आई जस्ट वांटेड एंड या ओके हार्ट शेप्ड केक टिन ऑयल इलेना बटर वो ना ग्रीस पड़पे ना वो ऑयल यूस पड़े टू ग्रीस दि केक टिन एंड अब नम्बर साइज़ लियूं ग्रीस पनिकला एंड ओके नम्बर वो ना ग्रीस पड़िया एंड हार्ट शेप ना वो वटि वजकर पार्चमेंट पेपर अम्ब इंसर्ट पड़ा इंसर्ट पड़कू नम्ब अ बैटर वो रेडी पड़ी वो सो अद नम्बर केक टिन पोर पड़ा एंड पोर पड़े और फोलडिंग कंसिस्टेंसी वो सो दैट मीन्स योर बैटर इज परफेक्ट एंड पारंगे रुम्बो पाकरतुक रुम्बो सैटिस्फाइंग एंड केक बैटर वो ऊतना और 2 to 3 टाइम्स वो टैप पड़ा ये अब एयर बबल्स एस्केप ओके एंड केक वो ना 10 मिनट्स प्रीहीटेड ओवन और 180 डिग्री सेल्सियस 15 मिनट्स के बेक पड़पे एंड केक वो रेडी आई प्लस इंब वो और टूथ पिक इंसर्ट पड़ी पाकल टूथ पिक वो क्लियर सो दैट मीन्स केक वो सूपर बेक एंड या इप्पो नम्ब और नाइफ एत्तु नल्ला साइज़ नल्ला स्क्रेप पनिकला एंड वित् द हेल्प ऑफ अ प्लेट ना वो डीमोल्ड पन्न पोरें एंड अप्पडी मेले टैप पनिकला एना अप्पुरम दान अंद केक वंदु वेलिये वरुम ओके इदु इंग पारुंग अंद केक वंदु एव्वलो क्लीना वंदिरुक्कु एंड अब ना वो अगेन फ्लिप पड़पे एंड नाउ लेट्स गो टू दि आइसिंग सेक्शन ओके टर्न टेबल केक वे सरेट नाइफा ना अंद क्रैक्ड पार्ट वेटपे मेल क्रैक्ड पार्टी सो अदा ना वो वेटपे एंड ये नम्बर टॉप लेयर वेटोना ऐसा अब नम्बर केक वो ईवन आगे बिकॉज इट्स जस्ट கொஞ்சோண்டு கிராக் ஆயிருக்குல சோ அது வந்து கொஞ்சம் ஈவன் பண்ண அதனால தான் அந்த கிராக் லேயர் வந்து வெட்ட போறோம் சோ அதனால தான்
ஓகே ஸோ கிராக்ட் பார்ட்டை வந்து வெட்டியாச்சு பட் ஒரே ஒரு சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சு தட் நான் அந்த கேக்கை வந்து ஈவனாக வெட்டல கொஞ்சோண்டு மேலகியில் வெட்டி விட்டேன் பட் நோ ப்ராப்ளம் பிகாஸ் யூனோ கேக் இஸ் ஜஸ்ட் அன் ஆர்ட் யூ கேன் ஜஸ்ட் ஃபிக்ஸ் இட் ஹவ் எவர் யூ வாண்ட் டு அண்ட் இப்போ நம்ம கிராக்ட் பார்ட் வெட்டினோல அதுலேருந்து ஒரு குட்டி பீஸை வச்சு நான் அட்ஜஸ்ட் பண்ண பார்க்குறேன் அண்ட் ஐ எம் ஜஸ்ட் ட்ரைங் டு அண்ட் இதான் அந்த கொஞ்சோண்டு மேலகியில் வெட்டினால இதான் அதோட பார்ட் அண்ட் யா நோ ப்ராப்ளம் ஓகே ஸோ இந்த பீஸை நான் வச்சு அட்ஜஸ்ட் பண்ண பார்க்குறேன் அண்ட் யா இப்போ எனக்கு ஈக்குவலாக தெரியுது ஸோ திஸ் இஸ் பர்ஃபெக்ட் அண்ட் இப்போ செகண்ட் லேயரை வெட்டலாம் கத்தியை வந்து கொஞ்சோண்டு உள்ளே இன்சர்ட் பண்ணி அப்படியே அந்த டேர்ன் டேபிளில் டேர்ன் பண்ணி வில் ஜஸ்ட் ரிப்பீட் திஸ் அகேன் அண்ட் அப்படியே உங்களோட லேயர் பர்ஃபெக்டாக வந்துடும் ஓகே ஸோ செகண்ட் லேயரை வெட்டியாச்சு நீங்கள் பார்க்கலாம் லைக் எவ்வளோ ஈவனாக இருக்குது ஸோ நான் லெட்ஸ் கோ டு தி ஐசிங் செக்ஷன் ஓகே ஸோ அந்த டர்ன் டேபிளில் கொஞ்சோண்டு விப்பிங் க்ரீம் வந்து அப்படியே கீழே வந்து வைக்கலாம் பிகாஸ் அட் வில் ஆக்ட் லைக் அ க்ளூ அண்ட் அது மேலே நான் வந்து ஃபர்ஸ்ட் லேயரை வைக்க போகிறேன் ஓகே ஸோ வச்சுட்டு இப்போ நான் வந்து மாய்ஸ்சருக்காக ரோஸ் மில்க் வந்து யூஸ் பண்ண போகிறேன் நம்ம வந்து நார்மல் கேக்கில் வந்து வில் ஜஸ்ட் யூஸ் you know sugar water but here we're just going to use rose milk because that will give a or flavor tarum plus and rose milk eppadi seyanona or rose syrup ettu konjonda paala potu neenga vandu mix panni use pannalam illana na senja mari rose essence konjonda potu adla sugar plus paala add panninga rose milk ungalku vandrom yengitta rose syrup illa so I just took some rose essence sugar plus milk and apdi dhaan form aichu enoda rose மில்க் அண்ட் அந்த ரோஸ் மில்கை வச்சு நம்ம கேக்கை வந்து மாய்ஸ்ட் பண்ணக்கப்புறம் அப்படியே கொஞ்சோண்டு விப் க்ரீம் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படியே நீங்கள் சைஸையும் அப்ளை பண்ணிக்கோங்க ஓகே ஸோ செகண்ட் லேயரை வச்சு வில் ஜஸ்ட் ரிப்பீட் தி சேம் ப்ராசஸ் அதாவது கொஞ்சோண்டு ரோஸ் மில்கை வந்து அப்ளை பண்ணி டு ஜஸ்ட் மாய்ஸ்சர் தி கேக் அண்ட் அது வந்து 2 மினிட்ஸ்க்கு அப்படியே ஊற விட்டுருங்க அப்புறம் தான் அந்த ரோஸ் மில்க் எல்லாம் உள்ளே போய் செட்டில் ஆகும் அண்ட் எப்போ நம்ம வந்து அகேன் வில் ஜஸ்ட் புட் தி க்ரீம் அண்ட் இப்போ நான் இந்த கேக்கை வந்து ஃபுல்லாக கவர் பண்ண போகிறது இல்லை பிகாஸ் நான் இப்போதைக்கு க்ரம் கொட்டாக பண்ண போகிறேன் அண்ட் க்ரம் கோட் வந்து பார்க்குறதுக்கு மெஸியாக தான் இருக்கும் பிகாஸ் நம்ம இது வந்து ஃபுல்லாக இன்னும் கவர் பண்ணல அண்ட் க்ரம் கோட் வந்து நான் பண்ணிட்டேன் இப்போ நம்ம ஃப்ரீசரில் வச்சுலாம் ஒரு 1/2 hour ஓகே ஸோ இப்போ நான் வந்து ஃப்ரீசர்லேருந்து எடுத்துட்டேன் அண்ட் நீங்கள் பார்ப்பீங்க லைக் நல்லா வந்து செட் ஆகிருக்கு இப்போ தான் இந்த கேக்கை வந்து நான் இப்போ ஃபுல்லாக கவர் பண்ண போகிறேன் ஸோ விப் க்ரீமை நான் நல்லா போட்டு ஐ ஜஸ்ட் கவர் இந்த டாப்லேயும் அண்ட் அப்படியே சைட்லேயும் நம்ம வந்து கவர் பண்ணிக்கலாம் அண்ட் மேக் ஷூர் உங்கள் கேக்கில் வந்து ஷார்ப் எஜஸ் இருக்குது என்னன்னா அப்படி தான் உங்கள் கேக் வந்து ப்ரொஃபஷ்னலாக தெரியும் அண்ட் இப்போ இந்த கேக் வந்து ஒரு 1/2 hour ஃப்ரீசரில் வச்சுக்கலாம் இப்போ கேக் வந்து செட் ஆகிற வரைக்கும் நம்ம ரெட் கலர் எடுத்துகிட்டு விப்பிங் க்ரீமில் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு டார்க் பிங்க் கலர் எடுத்துன்னு வரலாம் அண்ட் இப்போதைக்கு நான் ஒரு 1 cup ஆஃப் ரெட் கலர் வந்து ஆட் பண்ண போகிறேன் பார்க்குறதுக்கே ப்ரிட்டி சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது ஓகே ஸோ இப்போ நம்ம இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் அண்ட் நான் இன்னொரு கேப் ஆஃப் ரெட் கலர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன் பிகாஸ் எனக்கு இன்னும் அந்த டார்க் கலர் பிங்க் வரல ஓகே ஸோ எனக்கு அந்த டார்க் கலர் பிங்க் கிடச்சிச்சு
And now the cake is set. We'll just shift it from the turntable to the cake cardboard. And now for decoration, I put in the nozzle in the piping bag half side of dark pink and half side of white color whipped cream. Because this is a, you know, ஒரு நல்ல லுக் அவுட் தரும். ஸோ அதனால தான் அண்ட் நான் இப்போதைக்கு ரோஸர் டிசைன் தான் பண்ணுறேன். விச் லுக் ப்ரிட்டி குட் ஆன் தி கேக். அண்ட் கேமராக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல கைஸ், ஐம் ஸோ சாரி. ஓகே, ஸோ இப்போ நான் கோல்டன் பால்ஸ் எடுத்துட்டு ஐம் ஜஸ்ட் கோன் ஸ்ப்ரிங்கிள் இட். எதுக்காக கோல்டன் பால்ஸ்னா, பிகாஸ் தட் வில் பாப் அவுட் தி கேக் விச் லுக் very good. And yeah, okay, so ippathiki na or half side of cake la vande grated almonds vande keela stick panna poren. Okay, so apdi adukapra na enna panna na rose adavathu natroja eduthu apdi size la otti uttam and the petals are. And this is the final look, and I'm pretty happy with my lookout. So I hope guys, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். And stay tuned for the next video. அது வரைக்கும் சஜரா ஃபுக்கிங்க ஃபேன் சைனிங் ஆஃப். டாடா.